ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம அத்தியாயம் 16 இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஞான யோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம நிறைய ஞானங்கள் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். என்ன முக்கியமான விஷயம் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில எதனால நம்ம கஷ்டப்படுறோம், எதனால இந்த ஜட உலகத்துல சிக்கிட்டு இருக்கோம், அதுல இருந்து எப்படி வர்றது, இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நம்ம பகவானை அடைய முடியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட உயர்ந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம் இந்த ஞான யோகத்துல. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 16, தெய்வாசுர சம்பந்த விபாக யோகா. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயத்தோட தலைப்பு. தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது நேத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம்? ஆலமரம், தலைகீழான ஆலமரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்னென்ன அதோட தாத்பரியங்கள் அதாவது அதோட கிளைகள், வேத மந்திரங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அது எதனால செழிப்பா வளருது அப்படின்னும் போது அது இந்த முக்குணங்களோட அதாவது முக்குணங்களால அதனால செழிப்பா வளருது. அதுல லிவிங் என்டிட்டிஸ் என்ன பண்றாங்க, அவங்களோட நேச்சர் என்ன, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஆசையில இருந்து இன்னொரு ஆசைக்கு தாவிக்கிட்டே இருப்பாங்க. எதை பொறுத்து, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் பொழுது ஒரு ஆசை, அப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஆசை, அந்த மாதிரி அவங்க தாவிட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? வாழ்க்கையில நம்ம அப்படித்தானே இருக்கும். நிறைய ஆசைகள் நமக்கு வரும், அதெல்லாம் அடையணும் நம்ம பிரயத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி மரம் எப்படி இருக்கு, ரொம்ப செழிப்பா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மரத்தோட ஆரம்பம் தெரியாது, முடிவு தெரியாது. இந்த மரத்தை நல்லா தெரிஞ்சவங்க, வேதத்தை தெரிஞ்சவங்கன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேலுலகத்துல எல்லாம் சத்துவகுணத்திற்கான செயல்பாடுகள் இருக்கு, கீழே போக போகலாம் அசுரகுணத்தோட செயல்பாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் இல்ல. தெய்வீக குணங்கள் எப்படி இருக்கும், அசுர குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பகவான் நமக்கு இந்த சாப்டர்ல நமக்கு விளக்கம் கொடுப்பாங்க. இது வரைக்கும் நம்ம நல்ல குணங்கள் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். 12வது அத்தியாயத்துல இருந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் 13வது அத்தியாயத்துல ஸ்லோகம் 8ல இருந்து நம்ம 12 வரைக்கும் நம்ம ஞானம் அப்படின்னா என்னன்னா, இந்த குணங்கள் 20 குணங்கள் பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்றதுதான் ஞானம் அப்படின்றத பகவான் விளக்கம் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த அத்தியாயத்துல தெய்வீக அசுர குணங்களை பத்தி பகவான் நமக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அசுர குணத்தோட ஒரு இயல்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, ப்ரைடு இல்லைங்களா? ப்ரைடு எதனால நமக்கு வருது, எதனால நம்ம ரொம்ப ப்ரைடா நம்ம ஃபீல் பண்றோம், தன்னை பெருமையா நினைச்சுக்கிறோம் இல்லைங்களா? அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, 6 விஷயங்கள்னால நம்ம அந்த மாதிரி ப்ரைடா ஃபீல் பண்ணுவோம். ஒண்ணு வெல்த், நிறைய பணம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்கும், அந்த கர்வம் இருக்கும் இல்லைங்களா? பணக்காரங்களா இருக்கும்போது தன்னால எதையும் செய்ய முடியும், எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க முடியும் அப்படின்னு ஒரு கர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா படிச்சிருந்தாங்கன்னா, நிறைய படிச்சு நல்ல அறிவாளியா இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் அழகு, ரொம்ப அழகா இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு கர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரிட்டி, நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு கர்வம் இருக்கும். அப்புறம் இளமையா இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும். சரிங்களா? அதாவது 60 வயசுல கூட பார்த்தாங்கன்னா அவங்கள பார்க்க நம்மளுக்கு 60 வயசுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் எளிமையா எங்க ஆக்டிவா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்திலும் எப்படி இருக்கும், கர்வம் வந்திருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் நல்ல குலத்தில் பிறந்திருந்தாலும் கர்வம். அப்ப இந்த 6 விஷயங்கள்னால என்ன ஏற்படுது, கர்வம் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த 6 விஷயமும் யாரால மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும், பகவானோட அனுகிரகத்தோட, பகவானோட பெர்மிஷனோட நம்ம நல்ல கர்மங்கள் செஞ்சிருந்தோம்னா நமக்கு இந்த 6 விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில கிடைக்கும் இல்லைங்களா? ஆனா இந்த 6 விஷயம் இருந்தாதான் கர்வம் கிடையாது. ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் மனிதனுக்கு கர்வம் இருக்கும். ஆனா எந்த ஒரு நிலைப்பாடுல நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும் போது, பகவானோட அனுகிரகத்தினால நமக்கு இது கிடைச்சிருக்கு, நம்மளோட கர்மானால கிடைச்சிருக்கு, சுக்ருத்தினால கிடைச்சிருக்குன்றது ஒரு நிலைப்பாடு. எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த கர்வத்திலே நம்மளால என்ன பண்ண முடியும், வெளியில வர முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். இதற்கப்புறம் நம்ம இந்த சாப்டர்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி, லலிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ண பிரணாம். மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं
तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तु ते तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरि विषमानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 16 தெய்வீக குணங்கள் எப்படி இருக்கும், அசுர குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி 16.123. 123. ओम श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः दैवासुर संपत् विभागयोगः। श्री भगवानुवाच अभयं सत्त्व संशुद्धिर्ज्ञान योग व्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस् त्यागशान्तिरवैषुणम् दया भूतेष्वलोलुप्त्वं मार्दवं हीरचापलम् तेजक्षमागृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदं दैवी अभिजातस्य भारत। हरे कृष्णा ஹரே माताजी। கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அதாவது நம்ம இப்ப பார்க்க போற விஷயங்கள் எல்லாம் தெய்வீக குணங்கள் அப்படின்னு பார்க்கணும். நிறைய பகவான் நமக்கு குணங்களை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை பகவான் பகவத்கீதையில கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டதை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். படிப்படியா நம்ம என்ன பண்ணணும், அதை அவசியம் எடுத்துட்டு வரணும். ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல குணங்கள், கிருஷ்ண பக்தின்றது நல்ல குணங்கள்ல இருந்து வர ஒரு வெளிப்பாடு, சரிங்களா? அப்படின்னும் போது நம்ம குணங்கள்ல இருந்து நம்ம பக்தியை நம்ம ஆரம்பிக்கணும். அப்படின்றதுனாலதான் பகவான் நிறைய இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, குணங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெய்வீக குணங்கள் என்ன அப்படின்றத இந்த 3 ஸ்லோகங்கள்ல பகவான் கொடுத்திருக்கிறது நம்ம பார்க்கலாம். அச்சமின்மை, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக குணம் அப்படின்னும் போது நல்ல குணம், சத்துவ குணம் அப்படின்னும் போது என்ன இருக்கும் அதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது, சரிங்களா? பொதுவா இந்த ஜட உலகத்துல சம்பந்தப்பட்டு வாழ்க்கையை வாழறவங்களுக்கு என்ன அதிகமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா பயம். பதம் எல்லா இடத்துலயும் நமக்கு என்னன்னா அன்சர்டனிட்டி நிறைய இருக்கும் இல்லைங்களா? எதிர்பார்க்காதது ஏதாவது நடந்துடுமோ, நம்ம ரோட்ல நடந்து போகும்போதா இருக்கட்டும், இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறிக்கோள் வச்சிருப்போம், அது நம்மளுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு விஷயம், இப்படி எல்லாத்துலயும் என்ன இருக்கும், நமக்கு பயம் இருக்கும். இதுல இருந்து தெரியுது நம்மளோட கண்ட்ரோல்ல எதுவுமே கிடையாது அப்படின்றது. அப்ப யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லைன்றது நம்மளுக்கு தெரிய வருது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்ற ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா? அப்ப யாரோட அனுமதியோட நம்மளுக்கு கிடைக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் பார்த்தோன்னா, அது பகவானாலதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ அச்சமின்மை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது அவங்க என்ன குணத்துல இருப்பாங்க, நல்ல குணம், சத்துவ குணத்துல இருப்பாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதர்மம் பண்ண மாட்டாங்க. அதர்மம் பண்ணல அப்படின்னா என்ன ஏற்படாது, பாபம் ஏற்படாது. பாபம் ஏற்படாலும் நமக்கு கஷ்டங்கள் வராது. அப்போ சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அச்சமின்மை அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க கிட்ட மேலோங்கி இருக்கும். எதற்காக அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பயப்படவே மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, பகவான் மேல பக்தி பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன, இந்த அச்சமின்மைன்றது இன்னும் மேலோங்கி இருக்கும் கிருஷ்ண பக்தியில, சரிங்களா?
ஏன்னா பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, எனது பக்தன் என்றும் அழிய மாட்டான் அப்படின்றது 9வது அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க எப்படி இருப்பாங்க, நல்ல பயம் இல்லாம இருப்பாங்க. அதுக்காக அகங்காரத்தோட இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. அப்படி இருந்தா கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்கன்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. சரிங்களா? ஹம்பிள்னஸ் என்ன நம்ம அடக்கம் அப்படின்றத நம்ம நல்ல குணங்கள்ல நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல ஹம்பிள்னஸோட இருக்கணும், சத்துவ குணத்தோட இருக்கணும், அப்புறம் அதுல எப்படி இருக்கணும், பயம் இல்லாம இருக்கணும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கிற ஒரு விஷயம். இதற்கு நம்ம நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல பிரகலாத் மகாராஜ நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க, பகவான் மேல தூய்மையான பக்தி, நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, இது 2த்தையும் அவங்க வச்சிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தது அவங்க தந்தையினால. ஆனா அதை எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணல, ஆஹ் கவனிக்கவே இல்லை. அதே மாதிரி நம்மளுக்கும் இந்த ஜட உலகத்துல நிறைய இடர்பாடுகள், நிறைய கஷ்டங்கள் வரும். ஆனாலும் நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கணும், பிரகலாத் மகாராஜ் எப்படி அதெல்லாம் பார்த்து பயப்பட இல்லையோ அதே மாதிரி நம்மளும் பகவான் மேல நம்பிக்கையோட, பக்தியோட, உன்னதமான பக்தியோட இருக்கும்போது நமக்கு என்ன ஏற்படும், பகவானோட அனுகிரகம் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனா எதையும் எதிர்பார்த்து கிருஷ்ண பக்தின்றது கிடையாது. பிரகலாத் மகாராஜ் என்ன இப்ப மலையில இருந்து கீழே போடுறதும் பகவான் நம்மளுக்கு தாங்கி பிடிப்பாங்கன்ற எதிர்பார்ப்போட இருந்தாங்களா, கிடையாது. பக்தி, நம்பிக்கை, இந்த 2 விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு ஃபோக்கஸ்டா இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப மிச்சமெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பகவானே அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம அவங்களோட கதையில இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அச்சமின்மை அப்படின்றது ரொம்பவே உயர்ந்த ஒரு குணமா நம்ம பார்க்கிறோம். தனது நிலையில் தூய்மைப்படுத்துதல், நம்மளோட நிலைனா இந்த முக்குணங்களோட தாக்கங்கள்ல நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த முக்குணங்களோட தாக்கங்கள்ல இருந்து நம்மள தூய்மைப்படுத்திக்கிறது. சரிங்களா? முழுக்க முழுக்க இந்த ரஜோகுணம் தமோகுணத்தை நம்ம கிட்ட இருந்து ஒதுக்கி வைக்கிறது அப்படின்றத நம்ம செஞ்சு நம்ம என்ன பண்ணணும், நம்மள தூய்மையா வச்சுக்கணும். ஏன்னா பகவான் எங்க இருக்காங்க, எல்லா அத்தியாயத்திலும் நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா? இதயத்தில் பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மளோட இதயம் எப்படி இருக்கணும், தூய்மையா இருக்கணும். தூய்மையா இருக்கணும் இதயம்னா நம்மளோட இதயத்துல என்ன இருக்கக்கூடாது, ரஜோகுணமும் தமோகுணமும் இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம பிரயத்தனம் பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யும் பொழுது நமக்கு தூய்மைன்றது ஏற்படும். ஏன்னா நிறைய நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? கேட்க கேட்க நமக்கு என்ன ஏற்படும், பாபங்கள் தொலையும், ஆன்மீகத்துல நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும்ன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நிறைய தானம் செய்யணும். ஏன்னா எந்த இடத்துலயும் தானம், தவம் இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம விடக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய தானங்கள் பண்ணணும். சுய கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடுன்றதும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நம்மளோட வாழ்க்கை நம்ம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்ற தாற்பயம் கிருஷ்ண பக்தியில வராது. சுய கட்டுப்பாடு என்பது இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள்ல நம்ம எப்படி இருக்கணும், சம்பந்தப்படாம இருக்கணும். அதே சமயத்துல பக்தியில நம்ம ஈடுபாடோடு இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட சுய கட்டுப்பாடு இருக்கணும். யாகம் செய்தல், இதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். வேதங்களை கற்றல், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தவம், இந்த கலிகாலத்தோட தவம்ன்றது ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது. அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவசியம் செய்யணும். இப்போ இது யாகம் செய்யறது, வேதங்களை கற்றலாம் நமக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஆனால் கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியும், ஹரிநாமத்தை உச்சரிக்க முடியும். கலிகாலத்தோட தர்மம் அதான் நம்மளோட இந்த கலியுகத்தோட தவம். அப்ப ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது. எளிமை, எந்த ஒரு விஷயத்திலும் எப்படி இருக்கணும், எளிமையா இருக்கணும். அஹிம்சை, நம்மளையும் நம்ம துன்புறுத்திக்க கூடாது, பிறரையும் நம்ம துன்புறுத்த கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் வாழ்க்கையில. அப்புறம் வாய்மை, எந்த நிலையிலும் நம்ம வாய்மையோட, அதாவது ட்ரூத்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதையும் பார்க்கிறோம். ஆனால் ஒரு சில இடத்துல நல்ல விஷயத்துக்காக நம்ம ஒரு பொய்ய நம்ம சொல்லலாம். அது எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு பசுவை துன்புறுத்துறதுக்காக ஒருத்தவங்க துரத்திட்டு வராங்க. அப்ப உடனே நம்ம அதை பார்க்கிறோம், அந்த பசு ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க வாய்மையோட இருக்கணும்னு சொல்லிட்டு, அந்த யாரு கஷ்டப்படுத்திட்டு வராங்களோ அவங்க கிட்ட போய் இந்த பசு இங்க இருக்குன்னு சொல்லலாமான்னா கூடாது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அவங்க கேட்டாலும் பசு எங்க இருக்குன்னு தெரியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி அந்த சுச்சுவேஷன் ஏத்த மாதிரி, சரிங்களா? அப்போ வாய்மை, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, அதுவும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கோபம் எப்போ வரும், எதிர்பார்ப்பு இருக்கும்போது நமக்கு கோபம் வரும் இல்லைங்களா? நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறோம், அப்போ அது நடக்கலைன்னும் போது நமக்கு கோபம் வருது. அப்ப நம்ம யார்கிட்ட எதிர்பார்க்கிறோம், நம்மளை சுத்தி உள்ளவங்க கிட்ட, இல்லைன்னா இயற்கை கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த கோபம் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கு.
அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா? நம்ம மனம் நம்ப பகவான் சாண்டிங் பண்ணும்போது ஒரு நிலைப்பாட்டோட இருக்கா? இல்ல இல்லைங்களா? அப்ப அது வந்து என்ன பண்ணுது? நம்ம பேச்ச கேட்காம வேற வேற விஷயத்துல யோசிக்குது இல்லைங்களா? அப்படி நம்ம மனமே நம்மளோட கண்ட்ரோல் இல்லன்னும்போது, நம்ம என்ன பண்ண முடியாது? மத்தவங்க கிட்ட இருந்து நம்ப நெறைய விஷயங்கள எதிர்பார்க்க கூடாது. அப்போ அப்படி இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு என்ன ஏற்படாது? கோபம் ஏற்படாது. ரொம்ப குறைஞ்சிடும். கோபப்படுறது ரொம்பவே குறைஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா நம்ம மனமே நம்ம பேச்ச கேட்கலன்னும்போது, அடுத்தவங்க நம்மளுக்கு பிடிச்ச மாரி செய்வாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதனால எதிர்பார்ப்பு இருந்தா தான் கோபம்ன்றது வரும். அப்புறம் துறவு. மனதளவுல துறவு. அதான் நம்ம 3 சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லைங்களா? வெறுமனே பார்க்கறதுக்கு துறவறம் பூண்டுட்டு, ஆனா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல கவனம் வச்சிருந்தா அவங்க என்ன பண்றாங்க? அவங்க நல்லவங்க இல்ல. அவங்க வந்து போலி மனிதன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். துறவுன்றது மனத்துல இருக்கணும். என்ன துறவு? இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாமே நிரந்தரமற்றவை அப்படின்னு தெரிஞ்சு, ஆன்மீகம், ஆத்மா நித்தியமானது. அப்போ பகவானை அடையறது தான் அல்டிமேட் கோல் லைஃப்ல அப்படின்ற பட்சத்துல, ஆன்மீகத்துல நாட்டம் வச்சு, இந்த ஜட வாழ்க்கையிலிருந்து துறவறம் எடுக்கிறது. சாந்தி. அமைதியான நிலையில இருக்கிறது. என்ன ஒரு விஷயம் ஏற்பட்டாலும், பிரகலாத் மகாராஜ் என்ன பண்ணாங்க? அமைதியா இருந்தாங்க இல்லைங்களா? சாந்தி. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இதுவும் ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாருமே வந்து தவறுகள் செய்யக்கூடியவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 4 குறைபாடுகள் நம்மகிட்ட இருக்குன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல தவறுகள் செய்யறதும் ஒரு விஷயம். அதாவது எல்லா மனிதர்கிட்டயும் இருக்கிற ஒரு குறைபாடுன்னு பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? குற்றம் காண்பது, மத்தவங்க கிட்ட உள்ள குற்றங்கள நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அது ஒரு இயல்பா இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ரொம்ப அதுக்காக அ நம்ம வந்து அந்த விஷயங்கள நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதனால குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அந்த மாதிரி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா, கொஞ்ச காலத்துல அவங்க மேல நம்மளுக்கு வெறுப்பு ஏற்பட்டுரும். வெறுப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆயிடும்? அப்ப நமக்கும் அவங்களுக்கும் உறவுகள் சரியா இருக்காது இல்லைங்களா? அப்பயும் என்ன ஆயிடும்? நம்ம சத்துவகுணத்தில் இருக்க முடியாம போயிடும். அதனால குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. எல்லா உயிர்களின் மீதும் கருணை. அப்போ எல்லா உயிரும் யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? ஆத்மாக்கள் எல்லாம் பகவானோட திருமேனியிலேருந்து வந்திருக்கு. அப்ப எல்லாருமே வந்து பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுற தாத்பரியம் மட்டும்தான் நித்தியமானது. எல்லா ஆத்மாவும் என்ன பண்ண போகுது? நித்திய சுரிகளா பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபட போறாங்க. அப்படின்னும்போது எல்லா ஆத்மாக்கிட்டயும் நம்ம எப்படி இருக்கணும்? கருணையோட இருக்கணும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. போதும்ன்ற எண்ணம் இருக்கும் பட்சத்துல பேராசைன்றது வராது இல்லைங்களா? ஏன்னா எவ்வளவு எடுத்துட்டு நம்ம ஆசைப்பட்டு அடைஞ்சாலும் அது நம்மளால என்ன பண்ண முடியாது? நம்மளால அத கொண்டு போக முடியாது. இங்க இருந்து. நம்மளோட உடலையும் சேர்த்து இல்லைங்களா? நம்மளோட உடலே நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம சேர்த்து வைக்கிற பொருட்கள் அதெல்லாமே நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. சோ பேராசை அதுல நம்ம விடுபட்டு இருக்கணும்ன்றத பார்க்கிறோம். ஆ அதுக்கப்புறம் கண்ணியம், அப்புறம் வெட்கம், மன உறுதி, டிட்டர்மினேட்டா இருக்கணும். இப்ப நம்ம நெறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவான் சொன்ன நல்ல நல்ல குணங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதுலலாம் நம்ம எப்படி இருக்கணும்? மன உறுதியோட இருக்கணும். ஒவ்வொரு நிலையிலும். ஏன்னா நம்மளுக்கு நெறைய செயல்கள் செய்றோம். இல்லைங்களா? அப்படின்னும்போது ஒவ்வொரு இடத்துலயும் நம்மளுக்கு ஒரு செக் பாயிண்ட் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம எல்லா இடத்துலயும் எப்படி இருக்கணும்? பகவான் சொன்ன அ அறிவுரையின்படி நம்ம இருக்கணும். அப்ப மன உறுதி நமக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பேராசைன்றது ஒரு குணம் இல்லைங்களா? அந்த குணத்த நம்ம எப்படி வந்து நம்ம நல்லதா ஆக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் மேல பேராசைப்படலாம். பகவான எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பக்தியில அவங்கள எப்படியாவது நம்ம திருப்தி பண்ணணும். அந்த ஒரு நிலைப்பாட்டுல நம்ம பேராசைய கொண்டு வந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆன்மீகத்துல நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்புறம் வீரம். ஆ சத்துவகுணத்துல இருக்காங்க. அதனால அவங்கள வந்து ஈஸியா நம்ம வந்து அ ஏ ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் கிடையாது. அவங்க எப்படி இருப்பாங்க? ஆன்மீகம் அப்படின்னும்போது கண்டிப்பா மனபலத்தோட இருப்பாங்க. ஆத்ம பலத்தோட இருப்பாங்க. சரிங்களா? அதனால வீரம் அதிகமா இருக்கும். மன்னிக்கும் தன்மை. தவறுகள் செஞ்சிருந்தாலும் அவங்கள மன்னிச்சுருவாங்க. எதனாலன்னா, முக்குணங்கள் தான் அந்த தவற பண்ணுது. ஆத்மா பண்ண போறதில்ல. இல்லைங்களா? யார் ஒருத்தவங்க தவறு பண்ணாலும் அது அந்த முக்குணங்களோட செயல்பாட்டினால, அந்த குணங்கள் தான் அங்க செயல்படுது. அப்படின்ற பட்சத்துல பார்க்கும்போது, மன்னிக்கும் தன்மை நமக்கு வரும். தைரியம். தைரியமாவும் இருப்பாங்க. தூய்மையா இருப்பாங்க. ஏன்னா பகவான் மனதுல இருக்காங்க அப்படின்னும்போது, தூய்மையா இருப்பாங்க. பக்தி அப்படின்னும்போது தூய்மை அவசியம். வெளிப்புறத்திலும், உள்புறத்திலும். பொறாமையின்மை. யாருகிட்டயும் என்ன பண்ணக்கூடாது? பொறாமை. ஏன்னா பகவான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? பொறாமைன்றது பகவானுக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு குணம். அப்புறம் பொறாமையும் எதனால வரும்? நமக்கு ஒண்ணு விருப்பப்பட்டா அது நமக்கு கிடைக்காம இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது நமக்கு பொறாமை வரும் இல்லைங்களா? அப்ப அந்த மாரி நிலையில
எனக்குன்னு சுக்ருத் இருந்தா அது எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட நம்ம இருக்கணும். இல்லையா நமக்கு பகவான் கொடுத்த திறமை மூலியமா நம்ம அதை அடையணும் அப்படின்ற இந்த 2 விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்கும்போது மத்தவங்க கிட்ட இருக்கும் பட்சத்துல அது நமக்கு பொறாமையா நமக்கு தெரிய வராது. சரிங்களா? இது ஒரு விஷயம். இன்னொன்னு வெளிப்படையா அவங்கள வந்து நம்ம புகழணும். நம்ம கிட்ட இல்ல, இன்னொருத்தவங்க கிட்ட இருக்குனாலும் அது நமக்கு மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும், ஏன்னா ஆரம்ப நிலையில கஷ்டமா தான் இருக்கும் இல்லைங்களா? இருந்தாலும் என்ன பண்ணணும், வெளிப்படையா நம்ம அவங்கள புகழ ஆரம்பிச்சோம்னா நாள்பட நமக்கு அதுவே வந்து பழக்கமாயிடும். அதனால பொறாமைன்ற குணம் நம்மளை விட்டு போயிடும். மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல். யாரும் நமக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஆனா அதே சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், யாரையும் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. எல்லாருக்கும் தகுந்த மரியாதை நம்ம கொடுத்துடணும். இதெல்லாம் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உத்தமமான மனிதரை சார்ந்தவை. உத்தமமான மனிதன் நம்ம பார்க்கிறது மகாபாரதத்துல யார் உத்தமமான மனிதர்? அர்ஜுனர் இல்லைங்களா? அப்போ ஒரு உத்தமமான மனிதன் அப்படின்னு நம்ம இருக்கணும்னா இந்த குணங்களை நம்ம கிட்ட வளர்த்துக்கணும் அப்படின்றத பகவத்கீதையில பகவான் நம்மளுக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. மத்தது 16.4. दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं च विजातस्य पार्थ सम्पदम् आसुरीम्. हरे कृष्णा. பிரித்தாவின் மைந்தனே தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? மொத்தம் 6 விஷயங்கள் அசுர இயல்புகள் அப்படின்னும் போது 6 விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு தற்பெருமை. எது செஞ்சாலும் தன்னை வந்து பெருமையா அவங்க பேசிப்பாங்க. நம்மளாலதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்றது. ஆனா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு 5 காரணங்கள் உண்டுன்றதை நம்ம 18வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுவும் இல்லாம ஒரு விஷயம் நடக்குது, இன்டெலிஜென்ஸ். இப்ப நம்ம ஒண்ணு அச்சீவ் பண்றோம்னா அது நம்மளோட திறமையினால. அந்த இன்டெலிஜென்ஸ் யாரா இருக்காங்க? பகவானா இருக்காங்க. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண முடியாது, அதற்கு நம்ம பெருமைப்பட்டுக்க முடியாது இல்லைங்களா? பகவானோட அனுகிரகத்தினால நம்ம அந்த விஷயத்தை நம்ம திறன்பட செய்யறோம் அப்படின்ற ஒரு தாற்பயம் பக்தர்களால மட்டுமே தான் உணர முடியும். அப்போ அசுர குணத்தில் உள்ளவங்களுக்கு தற்பெருமை, அகந்தை, பிரைடு. அப்ப இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா 6 விஷயங்கள்னால அந்த அகந்தை அப்படின்றது வரும்ன்றது. அப்புறம் வீண் அபிமானம், அப்புறம் கோபம் அதிகமா இருக்கும், கொடூரமா இருப்பாங்க, அறியாமை. இது எல்லாத்துக்கும் அடிப்படையே அறியாமைன்றதுதான். நன்மை எது, தீமை எது, தர்மம் அதர்மம் எது, அப்புறம் பகவான் யாரு அப்படின்றதுல தெரியாத ஒரு விஷயம், வேதத்துல நம்பிக்கை இல்லாத விஷயம், இதெல்லாம் அறியாமையில வந்துடும் இல்லைங்களா? அப்ப அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மற்றது 16.5. देवी संपदि मोक्षाय निबंधाया सुरिमता माशु च संपदं देवीम् अभिजातोऽसि पांडव. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பகவான் தெய்வீக குணங்களை பத்தி நம்மளுக்கு நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன, அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா நமக்கு சத்துவகுணம், அதுக்கப்புறம் சுத்த சத்துவகுணத்துக்கு நம்ம ஏற்றம் பெற்று முக்தி அடைவோம். அதே அசுர குணங்களோ என்ன பண்ணும், நம்மள இந்த ஜட உலகத்துல பந்தப்படுத்தும்ன்றதை நம்ம பார்க்கிறோம். பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. அதனால இப்ப அர்ஜுனர் என்ன பண்ண போறாங்க, போர் பண்ண போறாங்க இல்லைங்களா? போர் பண்ண என்ன ஆகும், நிறைய பேர் வந்து அழிஞ்சு போவாங்க, நிறைய சேதங்கள் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ இவ்வளவு தூரம் நல்ல நல்ல குணங்கள், சாந்தம், அமைதி எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க பகவான் இல்லைங்களா? யாருக்கும் வந்து கஷ்டம் கொடுக்க கூடாது, அஹிம்சை எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப அர்ஜுனனோட நிலைப்பாடு என்ன இருக்கும், அப்ப இதெல்லாம் செய்யும் பட்சத்துல இது வந்து தெய்வீக குணத்துல இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது இல்லைங்களா அர்ஜுனருக்கு? ஏன்னா அர்ஜுனன் என்ன பண்ணணும், அவங்க சத்திரியன், அவங்க தர்மத்திற்காக பகவானுக்காக போர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டில. அதனால பகவான் என்ன சொல்றாங்க, பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.6. द्वौ भूत सर्गो लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरशः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். நிறைய லிவிங் என்டிட்டிஸ் இருக்கும் இல்லைங்களா? அதுல ஒரு சிலவங்க தெய்வீகமானவர்கள்,
மற்றவர்கள் அசுரர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நிறைய இடத்துல பகவான் என்ன சொல்லிட்டாங்க, தெய்வீகமான குணங்களை பத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.7. प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुराः न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அசுரகுணம் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன தெரியாது, செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது. பகவத்கீதை படிக்கும் பட்சத்துல நமக்கு தெரியுது இல்லைங்களா, என்னென்ன மாதிரி செயல்கள் செய்யணும், என்னென்ன மாதிரி செயல்கள் செய்யக்கூடாது, தர்மம் எது அதர்மம் எது. ஞானத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், சத்துவகுணத்துல இருக்கணும். அந்த சத்துவகுணம் எப்படிலாம் இருக்கும்ன்றதுக்கும் பகவான் நமக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க, உபதேசம் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அப்போ நமக்கு தெரிய வருது இது செய்ய வேண்டிய விஷயங்கள், இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா. ஆனா அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ அவங்ககிட்ட தூய்மை இருக்காது, முறையான நடத்தை அதுவும் இருக்காது, வாய்மை இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்காத ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.8. असत्यम अप्रतिष्ठं ते जगदाहुरनीश्वरम् अपरस्पर संभूतं किमन्यत् कामहैतुकम्. हरे कृष्णा. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாகப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, பகவான் இருக்காங்க, ஒருத்தவங்க இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. அதற்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஒரு எண்ணமும் இருக்கும், வேதத்துல நம்பிக்கை இருக்காது. அப்ப அவங்க இந்த உலகம் தானா உருவாகி இருக்கு, காம இச்சையால் உண்டாகி இருக்கு, அவ்வளவுதானே தவிர இது தாண்டி வேற எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மத்தது 16.9. ஏதாம் திருஷ்டிமவஷ்டவ்ய நஷ்டாத்மானோல்பமுத்தயக பிரபவந்த்யுக்ர கர்மான க்ஷயாய ஜகதோ ஹிதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இந்த மாதிரி பொய், இந்த உலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் எல்லாம் சொல்றோம். இதுல அசுர குணங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் எதுக்கு வித்தியாசங்கள் இருக்கு இல்லைங்களா. இப்ப நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான். ஆனா ஒரு சிலவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஒரு சிலவங்க கஷ்டப்படுறோம், ஒரு சிலவங்க அழகா இருக்காங்க, ஒரு சிலவங்க கொஞ்சம் அழகு குறைவா இருக்காங்க, ஒரு சிலவங்க ஞானத்துல நல்லா இருக்காங்க, ஒரு சிலவங்க கொஞ்சம் கம்மியா இருக்காங்க அப்படின்ற ஒரு வித்தியாசங்கள் ஏற்படுது இல்லைங்களா. அப்ப அந்த வித்தியாசங்களை எதனால ஏற்படுது அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட ஆன்சர் இருக்காது. ஆனா நம்ம கிட்ட உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கர்மத்தினால நமக்கு அந்த வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெளிவா சொல்ல முடியும் இல்லைங்களா. ஓகே, 16.9ல இத்தகு முடிவுகளை பின்பற்றி, எத்தகு முடிவு, அதாவது இந்த உலகம் பொய் என்று அஸ்திவாரம் இல்லாதது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட இருக்காங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நிதர்சனத்துல கலிகாலத்துல நம்ம நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா. ஏன்னா பகவான் ஒருத்தவங்க இருக்காங்கன்ற நம்பிக்கை இல்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு பயம் இருக்காது, தர்மம் அதர்மம் தெரியாது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மத்தவங்களை கஷ்டப்படுத்தியாவது அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க இருப்பாங்க இல்லைங்களா. அதனால அவங்க என்ன செயல்கள்லாம் செய்வாங்க, பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது 16.10. काममासित्य दुष्पूरन् दम्भमानमदान्विताः मोहात् गृहीत्वा सद्ग्राहान् प्रवर्तन्ते शुचिव्रताः. हरे कृष्णा. அசுரத்தன்மையுடையவர்கள் இது பாத்தீங்கன்னா, இப்போ ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களோட நிலைப்பாடு இது அப்படியே இங்க நம்ம பார்க்க முடியும். திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து நிறைய ஆசைகள் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. சுயநலமான ஆசைகள்லாம் இருக்கும். அதாவது அது அதர்மம் தெரிஞ்சாலும் அதை எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட, அதுவும் திருப்தி அடையாத ஆசை. நமக்கு என்னைக்காவது வாழ்க்கையில ஜட உலகத்துல இதை எனக்கு அடைஞ்சிட்டேன், இதுக்கு மேல எனக்கு இந்த உலகத்துல எதுவும் வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. அடுத்துன்னு ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. என்னைக்கு ஆன்மீகத்துக்கு வரோமோ அப்போ ஆத்மாதான் நித்தியமானது அப்படின்றது நம்ம புரிதல் ஏற்படும் பொழுது நம்மளுக்கு இந்த ஜட உலகத்தில் உள்ள
விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு நமக்கு என்ன ஏற்படும், ஒரு டிட்டாச்மெண்ட் ஏற்படும். சரிங்களா? அப்ப அசுரர்கள் எப்படி இருப்பாங்க? அசுர தன்மையுடையவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து, கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின், சரிங்களா? அப்புறம் அவங்களுக்கு எது ரொம்ப அவங்கள வந்து அந்த மாதிரிலாம் செய்ய தூண்டுதுன்னு பார்த்தா, கர்வமா இருக்கணும் எல்லார்ட்டயும். பொய் கௌரவம், சரிங்களா? இந்த 2 விஷயமும். எல்லார்ட்டயும் நல்லா பெருமையா இருந்துக்கணும். அந்த இது பிரைடா இருந்துக்கணும். அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அது ஒரு கவர்ச்சி இல்லைங்களா? அந்த கவர்ச்சியில மூழ்கி பட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இந்த ஜட வாழ்க்கையில உள்ள எல்லாமே என்னது, நிரந்தரமற்ற பொருட்கள் இல்லைங்களா? அப்போ அதால அவங்க என்ன பண்றாங்க, கவரப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு முக்கியமா என்னன்னா கர்வம், பொய், கௌரவம் இந்த 2த்தையும் இந்த ரெண்டோ இந்த ரெண்டோ 2 விஷயத்தோட ஆஹ் தாக்கத்தினால அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க ரொம்பவே அதனமான செயல்களை ஈடுபடுறாங்கன்றதை பார்க்கிறோம். திருப்தி அடையாத காமம் அதுவும் ரொம்ப அதிகம், ஆசைகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.11-12. चिन्ताम परिमेयाञ्च प्रलयान्तामुपाश्रिताः कामोपभोगः परमाः एतावदिति निश्चिताः आशापाशशतैर्बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्चयान्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித நாகரீகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்து கொள்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். அதாவது எது வந்து முக்கியத்துவம் அவங்களுக்குலாம், அசுர குணம் உள்ளவங்களுக்குலாம் புலன்களை திருப்தி பண்ணிக்கணும். புலன்கள் என்னைக்காவது திருப்தி அடையுமா? கிடையாது இல்லைங்களா? அப்புறம் 2வது புலன்கள் இந்த ஜட உடல்ல யாருக்கிட்டே நம்மளுக்கு வந்திருக்கு, பகவான் கிட்டே இருந்து வந்திருக்கு இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியம் அவங்க கிட்ட கிடையாது. அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க, புலன்களை திருப்தி செய்து கொள்வதே அதுதான் வந்து அவங்களுக்கு பிரதானமா இருக்கும். ஆனா அந்த புலன்கள் என்னது ரொம்ப ஆக்டிவானது. இது இது இப்ப நம்ம சாப்பிட்டோம்னா கூட ஒரு 4 மணி நேரம் கழிச்சு நம்மளுக்கு இன்னொரு சாப்பாடு நல்லதா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ஏற்படும் இல்லைங்களா? அப்ப புலன்கள் எப்படி இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும் இல்லைங்களா? அப்ப இதுதான் நம்ம பார்க்கிறோம். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்து கொள்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள், நிறைய கவலைகள் இருக்கும் இல்லைங்களா? ஒரு புலன் நாக்கு, அதுக்கே வந்து நம்ம ஒரு நாளைக்கு 4 வேளைக்கு இல்லைன்னா 3 வேளைக்கு நம்ம திருப்தி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம கிட்ட 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப எல்லாத்தையும் நம்ம வந்து திருப்தி பண்ணணும்னா அதற்கே வாழ்க்கை என்ன ஆயிடும், நமக்கு முடிஞ்சு போயிடும். அதனாலதான் இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள இந்த அபிமானத்திலேயே அவங்க வாழ்க்கை இறுதி வரைக்கும் இருப்பாங்க. அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறினால் பந்தப்படுத்தப்பட்டு, அங்க என்ன சொல்லணும்னா என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் என்னோட விருப்பப்படிதான் இருப்பேன்னுவாங்க. ஆனா அவங்களை யாரு கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க, அவங்களோட ஆசைகளுக்கு அவங்க அடிமைகளா இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த ரஜோகுணம் தமோகுணத்துக்கு அவங்க அடிமைகளா இருக்காங்க அப்படின்றத அவங்களால உணர முடியாமல் இருப்பாங்க. சரிங்களா? ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, ரொம்ப ஆசைகள் கிடைக்காத பட்சத்துல கோபம். அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். அப்போ ஆசைப்படுறாங்க, கிடைக்கல, கோபம் வருது. அப்ப எப்படியாவது அதர்மம் பண்ணியாவது நம்ம அதை அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்றாங்க, அநியாயமான வழிகளில் அதர்மம் செஞ்சாவது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஆசைகளை அவங்க திருப்தி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.13, 14, 15. 13, 14, 15. इदमद्य मया लब्धम् इमं प्राप्स्ये मनोरथम् इदमस्तीदमपि मे भविष्यति पुनर्धनम् असौ मया हतशत्रु हनिष्ये चापरानपि ईश्वरोऽहमहं भोगी सिद्धोऽहं बलवान् सुखी आढ्योऽभिजनवानस्मि कोऽन्योऽस्ति सदृशो मया यक्षे दास्यामि मोदिष्य इत्यज्ञान विमोहिताः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் எவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்ற ஒரு கால்குலேட்டிவ் மைண்டோட இருப்பாங்க இல்லைங்களா? தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும். ஆனா மரணம்னு வரும்போது எவ்வளவு இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவர் அப்படின்னு தான் பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிலும் அவங்க இருப்பாங்க. தன்னையே இறைவனா அவங்க கருதுவாங்க. பலம் பொருந்தியவங்களாக அவங்க தன்னை நினைச்சுப்பாங்க. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதான் கர்வம், பொய், அகந்தை இதெல்லாம் நிறைஞ்ச குணங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு 3 உதாரணங்களும் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து இவங்க ஹிரண்யகசிபு அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க வந்து ஹிரண்யாக்ஷனை பகவான் வந்து என்ன பண்ணாங்க? வராக அவதாரம் எடுத்து அழிச்சாங்க. உடனே கோபம் வந்துருது பகவான் மேல. எப்படியாவது பகவான் அழிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க? போய் தவம் இருக்கிறாங்க. பிரம்மாவை நோக்கி தவம் இருக்காங்க. அப்போ 125 ஆண்டுகள் தவம் இருந்ததுக்கு அப்புறம் அவங்க வரம் கேட்கறாங்க. பிரம்மா வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க. என்ன வரம் வேணும்னு, எனக்கு வந்து அழியாத வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அது எனக்கே கிடையாது, எனக்குமே மரணம் உண்டு அப்படின்றத கால அளவு இருக்கு இல்லைங்களா? பிரம்மாவுக்கும் 100 ஆண்டு காலங்கள் உண்டு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். வேற ஏதாவது வரம் கேளுனோன்னு அவங்க நிறைய வரங்கள் லிஸ்ட் போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா? வானத்தில் இறக்கக்கூடாது, பூமியில் இறக்கக்கூடாது, வீட்டின் உள்ளே வெளியே இறக்கக்கூடாது, ஆயுதத்தால் வெட்டப்படக்கூடாது, இறக்கக்கூடாது, அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கேட்பாங்க இல்லைங்களா? அத்தனைக்கும் பிரம்மா என்ன பண்ணிடுவாங்க? சரின்னு சொல்லிடுவாங்க. அதற்கப்புறம் என்ன ஆகுது? தான் தான் இறைவன் அப்படின்றத வந்து அவங்க நிலைநாட்டுறதுக்காக அதர்மத்தை அவங்க என்ன பண்றாங்க? கொண்டு வராங்க. தன்னைதான் எல்லாரும் வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வராங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? அதே மாதிரி ஆட்சி பண்ணிட்டே இருக்காங்க. அப்புறம் பிரகலாத் மகாராஜ் வராங்க. அவங்க அவங்க மூலியமா அவங்க என்ன பண்றாங்க? அவங்க 2 பேருக்கும் இடையில பக்தனுக்கும் அசுரனுக்குமான போராட்டம் இருக்கு. கடைசியில என்ன ஆகுது? பகவான் வந்து நரசிம்மர் அவதாரம் எடுத்து ஹிரண்யகசிபுவோட ஆசையும் நிறைவேற்றுவாங்க. பிரம்மா கொடுத்த வாக்கையும் அவங்க காப்பாத்துவாங்க. பிரகலாத் மகாராஜையும் அவங்க என்ன பண்ணுவாங்க? பக்தியில அவங்க அவங்களையும் சந்தோஷப்படுத்துவாங்க. சரிங்களா? இப்படி எல்லாருடைய ஆசையும் பகவான் வந்து நிறைவேற்றுவாங்க. அப்ப இந்த ஒரு குணத்தை நம்ம இங்க எங்க பார்க்கிறோம்? நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன். இந்த மாதிரி ஒரு குணத்தோட யார் இருக்காங்க? ஹிரண்யகசிபு. அதான் பகவான் வந்து எல்லாரோட ஆசையும் நிறைவேற்றுவாங்க. அதுதான் அவங்களோட ரொம்ப பெரிய உயர்ந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். ஹிரண்யகசிபுக்கும் கூட உங்களுக்கு என்ன பண்ணாங்க? விருப்பப்பட்ட மரணத்தை அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கம்சன். அவங்க என்ன பண்ணாங்க? அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க இருந்தாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சு? தன்னோட தங்கை மேல ரொம்ப அன்பா இருந்தாங்க. ஆனாலும் என்னாச்சு? அசரீரி கேட்டுச்சு இல்லைங்களா? ஏன்னா தங்கைக்கு என்ன பண்ணாங்க? அவங்க தேர் ஓட்டிட்டு வந்தாங்க. கல்யாணம் ஆன உடனே, திருமணம் நடந்த உடனே என்ன பண்ணாங்க? தங்கையும் அவங்களோட கணவனையும் என்ன பண்ணாங்க? ரதத்துல உட்கார வச்சு தேர் ஓட்டிட்டு வந்தாங்க இல்லைங்களா? அப்போ என்னாச்சு? அசரீரி வந்து கேட்டுச்சு. தேவகி அவங்களோட 8வது பிள்ளை என்ன பண்ணும்? உன்னோட மரணத்திற்கு காரணமா இருக்கும் அப்படின்ற ஒரு அசரீரி. உடனே அவங்க கிட்ட இருந்த அசுர குணம் வந்துச்சு, பயம் வந்துச்சு. என்ன பண்ணாங்க? தங்கையை அவங்க அழிக்க போனாங்க இல்லைங்களா? அப்போ அசுர குணத்தில் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராவணன். அவங்கதான் அசுரர்களை மிக உயர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு பலம்னா, செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. அதாவது ஸ்டேர் கேஸ் சொர்க்கத்துக்கு கூட வந்து படிக்கட்டு வச்சு போகிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து சக்தி இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க வந்து அப்படி இல்லாம யோசிச்சாங்களாம். சரிங்களா? அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப பலம் பொருந்தியவங்களை அவங்க தன்னை நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்ப செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. குபேரன் கிட்ட இந்த எல்லா வளத்தையும் என்ன பண்ணாங்க? அவங்க வாங்கிட்டாங்க இல்லைங்களா? என்னை போன்ற சக்தியுடனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு அகந்தையோட எல்லாருமே என்ன பண்ணாங்க? ப்ரைடா இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது 16.16, 17. अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृता प्रसक्ता काम भोगेषु पतन्ति नरकेषु चौ आत्म संभाविता स्तब्धा धनमान मदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते दम्भेन विधिपूर्वकम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வழியில் சூழப்பட்ட அவர்கள். சரிங்களா? இப்ப நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? அசுரர்களோட தன்மைகளை. இப்ப இதுல யாராவது ஒருத்தங்க நிலைச்சிருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. எல்லாரையும் யாரும் என்ன பண்ணாங்க? பகவான் வந்து வதம் பண்ணாங்கன்றத நம்ம
பார்க்கிறோம். அப்போ இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று, ஏன்னா இதெல்லாம் அடைஞ்சாங்க. அத பாதுகாக்கிறதுக்கே நெறைய பிரயத்தனம் பண்ணாங்க. அடையறதுக்கு ஒரு தனி பிரயத்தனம். அதுக்கப்புறம் அத பாதுகாக்கிறதுக்கு அந்த நிலைப்பாட்டிலேயே நம்ம இருக்கணும். அந்த பொய், அகங்காரம், கௌரவம் இதெல்லாம் வந்து அப்படியே மெயின்டெயின் பண்றதுக்கு நெறைய பிரயத்தனம் பண்ண வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அப்போ என்ன ஏற்படும்? கவலை தான் மிஞ்சும். டென்ஷன் இருக்கும், பதட்டம் இருக்கும் வாழ்க்கையில. அப்ப கவலைகளால் குழப்பமுற்று, மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி, இது எல்லாமே புலனின்பத்தினால அவங்களுக்கு ஏற்பட்ட விஷயங்கள். அப்புறம் என்ன பண்ணாங்க? நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா அதர்மமாவது பண்ணியாவது அதை அடையணும் ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்க? நரகத்திற்கு போறாங்கன்றத பார்க்கிறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பொய் கௌரவத்தால் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து அசுர குணங்களா நம்ம பார்த்துக்கிட்டு வர விஷயங்கள். இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும்? சட்ட திட்டம் இருக்கு இல்லைங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வேதத்துல இருக்கு. இப்ப இதுல பகவான் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? இந்த முறையில வாழ்க்கையை வாழணும்ன்றது. அப்ப சட்ட திட்டங்கள் இருக்கு அப்படின்றதுல அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருந்தாலும் அதை பின்பற்றணும்ன்ற எண்ணமும் அவங்களுக்கு வராது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை எதா நம்ம பார்க்கிறோம்? அசுர குணத்தின் தன்மைகளை நம்ம பார்க்கிறோம். அதாவது 16.18. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधं च संसिता मामात्म परदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபம், கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். என்ன பண்றாங்க? எல்லார்ட்டையும் யார் இருக்காங்க? பரமாத்மா பகவான் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? தன்கிட்ட உள்ள பரமாத்மாவையும் அவங்க நிந்திக்கிறாங்க. ஏன்னா ரஜோகுணம் தமோகுணம் இருந்தா பகவானுக்கு எப்படி இருக்கும்? அசௌகரியமா இருக்கும் இல்லைங்களா? தன்னோட மனத்துல இருக்காங்க பகவான், எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க. அந்த இதயத்துல நம்மளுக்கு என்ன எண்ணங்கள் வந்துருச்சு? தமோகுணம் ரஜோகுணம் வந்துச்சுன்னா அது பகவானுக்கு அவ்வளவு பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்காது. அதே சமயத்துல அவங்க என்ன பண்றாங்க? அதனால வர செயல்கள்னால பிறரோட இதயத்தில் உள்ள பரமாத்மாவை அவங்க என்ன பண்றாங்க? துன்புறுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா சிசுபால் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து அவங்களும் ஒரு அசுரன் இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? அவங்க பிறக்கும்போது அவங்க 3 கண்களோடும் 4 கைகளோடும் பிறக்குறாங்க. அப்ப அவங்க பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. அப்போ எப்படி என்னோட பிள்ளை வந்து இயல்பா இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு அசரீரி வருது. உன்னுடைய பிள்ளைய வந்து யாரு தொடுறாங்களோ, ஒருத்தவங்க வந்து தொடுவாங்க. அவங்களால வந்து இயல்பா மாறும் உன்னோட குழந்தை. ஆனா யாரு தொட்டாங்களோ அவங்களால தான் மரணமும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி பிறந்த குழந்தைய நிறைய பேர் வந்து பார்க்கிறாங்க. அப்ப பகவான் கிருஷ்ணரும் வந்து பார்க்கிறாங்க. பகவான் தொட்ட உடனே ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த குழந்தை இயல்பா மாறிடுது. 2 கண்கள் 2 கைகளோட மாறிடுது. அப்போ அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி இவங்களாலதான் மரணம் ஏற்படும் அப்படின்ட்டு. அப்போ கிருஷ்ணர்கிட்ட என்ன சொல்றாங்க? 100 தவறுகள் அதாவது என்னோட பிள்ளைய ஒண்ணும் பண்ணிடாதுன்னு கேட்பாங்க. இல்ல அவங்க 100 தவறுகள் செய்யற வரைக்கும் நான் அவங்கள ஒண்ணும் செய்ய மாட்டேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுருது? பகவான் மேல ஏகப்பட்ட கோபம், பொறாமை. அவங்களுக்கு எந்த ஒரு மரியாதை கிடைச்சாலும் அவங்கள வந்து யாராவது வந்து எல்லாரும் பகவான்ட்ட அன்போட இருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் அவங்களுக்கு பார்க்க எப்படி ஏற்பட்டுச்சு? சிசுபாலுக்கு ரொம்பவே அவங்க மேல பகவான் மேல வெறுப்பு, கோபம் இதெல்லாம் வந்து அதிகமாயிடுது. அப்ப வந்து ராஜசூய யாகத்துல வந்து யுதிஷ்டிர மகாராஜர் எல்லாரையும் இன்வைட் பண்றாங்க. அப்ப நிறைய பேர் அந்த அரசவையில இருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? பகவான் கிருஷ்ணரும் இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஏற்பட்டுருது? கோபம், அந்த பொறாமை, அந்த வெறுப்பு எல்லாம் ஏற்பட்டுருது. அதனால என்ன பண்றாங்க? எல்லாரையும் நிந்திக்கிறாங்க. அந்த அரசவையில இருந்த எல்லாரையும் நிந்திக்கிறாங்க. அதான் நம்ம இங்க பார்க்கிறோம். தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ என்ன ஆயிடுச்சு? கோபம் வந்ததுக்கப்புறம் தன்னை இழந்துருவாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? 2வது அத்தியாயத்திலே கோபம், அதுக்கப்புறம் மயக்கம். அதனால அவங்க அறிவிழந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க? வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி இவங்களும் என்ன பண்ணிடுறாங்க? நிறைய தவறுகள் எவ்வளவு செய்யறோம்னு தெரியாம 100 தவறுகளையும் தாண்டி 101வது தவறு அவங்க செய்வாங்க. அப்போ பகவான் என்ன பண்ணுவாங்க? சுதர்சனத்தின் மூலியமா அவங்கள வதம் பண்ணுவாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்பயும் பகவானோட அழகுல அவங்க வந்து மயங்கி இருப்பாங்கன்றத பார்க்கிறோம். ஏன்னா இவங்க எல்லாம் யாரு? ஜெய விஜயர்கள். பகவானோட லீலைகள்ல பங்கெடுத்துக்கிறவங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16.19. तानहं द्विषतः क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्रमशुभान् आसुरीष्वेव योनिषु
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். யார் ஒருத்தவங்க அசுரகுணம், ரஜோகுணம், தமோகுணத்தினால வர செயல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்களோ, சட்ட திட்டத்தை மதிக்காம, பகவான் நம்பிக்கை இல்லாம, சாஸ்திரத்தின் முறைகளை ஃபாலோ பண்ணாம, வாழ்க்கையை தன் விருப்பப்படி அசுரகுணத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, அவங்க எல்லாம் என்ன ஆகுறாங்க கடைசியில? ஜட வாழ்க்கையிலே நிரந்தரமா இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுவும் என்ன மாதிரி பிறவிகள் அவங்களுக்கு கிடைக்குது? கண்டிப்பா என்ன பண்ணிருக்காங்க அவங்க? அதர்மங்கள்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அதனால அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.20. ஆசுரீம் யோனிமாபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாமப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். ஹரே கிருஷ்ணா. குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. வாழ்க்கையோட லட்சியமே என்ன? அல்டிமேட் கோலே ஆத்மா பரமாத்மாவை அடையிறதுதான் இல்லைங்களா? ஆனா அந்த லட்சியத்தை அவங்களால என்ன பண்ண முடியாது? அடைய முடியாது. ஆனா ஜட வாழ்க்கையில நிறைய லட்சியங்கள் வச்சிருப்பாங்க, அதுக்காக பிரயத்தனப்படுவாங்க, கவலைப்படுவாங்க, அதை அடையணும் முயற்சி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, விடாமுயற்சியோட இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா அல்டிமேட் கோல் அழியாத ஒரு ஆத்மா பகவானை என்ன பண்ணணும்? பக்தியில ஈடுபட்டு பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் அவங்களுக்கு தெரியாமலே போயிடுது இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்ண முடியாது? என்றுமே பகவானை அடைய முடியாது. அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். நிறைய 8 lakhs ஸ்பீஷிஸ் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல எல்லாம் அவங்க என்ன பண்றாங்க? மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் நம்ம பார்க்கிறோம். அது 16.21. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனः காம क्रोधस्तथा லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ நரகத்திற்கு கொண்டு போற விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம இங்க தெளிவா பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. ஆசைகள், கோபம், அது கிடைக்காத சமயத்துல வர கோபம், அப்புறம் பேராசை. சரிங்களா? அழிய போற இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள், கோபம், அப்புறம் அதுவும் இல்லாம பேராசை, இது எல்லாமே நம்மளுக்கு என்ன பண்ணும்? நரகத்திற்கு கொண்டு போய் விடும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். மத்தது 16.22. ஏதைர்விமுக்தத் கௌந்தேய தமோத்வாரைஸ்த்ரிபிர்நரக ஆச்சரத்யாத்மனः ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன், 3 கதவுகள் என்ன? ஆசை, கோபம், பேராசை, இந்த 3 தான். சரிங்களா? அப்போ இதுல இருந்து தப்பியவர்கள் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து, அப்படிப்பட்டவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? செல்ஃப் ரியலைசேஷன், உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற விஷயத்துக்கு வராங்க இல்லைங்களா? இதை வந்து பிரபுபாதா வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாங்க. உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது வந்து எல்லா லெக்சர்ஸ்லயும் அவங்க மேக்சிமம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு டிசைபிள் கேட்டாங்க, எதற்காக இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்போ இவ்வளவு தூரம் கேட்டாலும் இந்த உடல் சம்பந்தப்பட்ட ஆசைகள்ல இருந்து விடுதலை ஆயிட்டோமா அப்படின்னு வந்து கேட்பாங்க பிரபுபாதா. இல்ல, இன்னமும் வந்து ஆசைகள் இருக்கு இல்லையா? அப்ப அதை அடிக்கடி ஞாபகப்படுத்துறதுக்காகவே என்ன பண்ணுவாங்க பிரபுபாதா? அடிக்கடி உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய லெக்சர்ஸ்ல அவங்க பயன்படுத்திட்டே இருப்பாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? குந்தின் மாதிரி நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை, தன்னுணர்வு உடல் அல்ல ஆத்மா, பகவானுக்கு சேவை செய்து பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்ப தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து அதற்கு தேவையான விஷயங்களை அவங்க வாழ்க்கையில செய்ய ஆரம்பிப்பாங்க. படிப்படியாக பரம இலக்கினை அடைகின்றனர். பகவானை அடையிறதுதான் பரம இலக்கு. அப்போ அவங்க பகவானை அடைகிறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.23. யசாஸ்திர விதிமுத்ஸுஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப சாஸ்திர விதி, வேதம், ஆதாரம், அதுலதான் நமக்கு
சாஸ்திர விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து வந்ததுதான் 108 உபனிஷத்கள், 18 புராணங்கள்லாம், இதிகாசங்கள்லாம் இல்லைங்களா? அப்போ சாஸ்திர விதி, இப்போ பகவத்கீதை உபனிஷத் இல்லைங்களா? அதுவும் உபனிஷத்களே மிக உயர்ந்தது அப்படின்னு தான் பாக்குறோம். அப்போ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனப்போன போக்கில் பகவத்கீதை மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலன்னா நம்மளுக்கு என்ன தெரியாது? சாஸ்திர விதிகள் தெரியாது. அப்ப மனம் போன போக்குல செயல்பட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.24. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुम् इहार्हसि. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैवासुर संपद्विभागयोगो नाम षोडशो अध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माता. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ண. 16.24 ஸ்லோகத்துல பகவான் என்ன நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்கன்றத பார்க்கலாம். எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு இல்லைங்களா? நம்ம ஒரு கண்ட்ரில இருக்கோம்னா அந்த கண்ட்ரில என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தாதான் நமக்கு பாதிப்பு எதுவும் இல்லாம நம்மளால இருக்க முடியும். அப்படின்ற பட்சத்துல பகவானோட உலகம் எது? பகவானோட உலகத்தில் நம்ம என்ன பண்ணணும்? பகவான் கொடுத்த விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றது நம்மளுடைய என்னது உயர்ந்த ஞானம், சரிங்களா? கடமையும் கூட. அப்ப எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்ப சாஸ்திரத்தில் உள்ள சட்ட திட்டங்களை ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழும்போது அவங்க என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம், சரிங்களா? வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேப நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.